ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஜங்ஷன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டியூலிப் கார்டன். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா க்ராலே வெஸ்ட் சசெக்ஸ் ஏரியாவில் இருக்குங்க. நாங்கள் இப்போ காரை பார்க் பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த டியூலிப் ஃப்ளவர் வந்துட்டு இயர்லி ஒன்ஸ் தாங்க ப்ளாசம் ஆகும். அதுவும் டியூரிங் தி மிட் ஆஃப் ஏப்ரல் இருந்துட்டு மிட் ஆஃப் மே வரைக்கும் ப்ராபபிளி ஒரு 4 வீக்ஸ் மட்டும் பப்ளிக் போய் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எய்தர் மார்ச் எண்டில் இல்லைனா ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் புக்கிங்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். பெர் பர்சனுக்கு வந்துட்டு 12 pounds இங்கே விசிட் பண்ணுறதுக்கு. ஸோ வெளியவே வந்துட்டு டியூலிப் ஃப்ளவர் டிஸ்பிளேக்கெலாம் வச்சுருந்தாங்க. அப்படியே நாங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்கள் டிக்கெட்டெல்லாம் காமிச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு கையில் வந்துட்டு எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு டியூலிப் ஃப்ளவர் மாதிரி போட்ட ஸ்டாம்ப் வந்துட்டு எல்லார் கையிலையும் வச்சு விட்டாங்க. ஸோ அந்த செக்கிங் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும். உள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்துட்டு எக்ஸிட்டுக்கான வழி இருந்தது. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா பாரு, கெஃபே, அப்புறம் நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனோன்னா டியூலிப் பாட்ஸ் எல்லாமே சேல்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. லைக் மீடியம் சைஸ், லார்ஜ் சைஸ், ஸ்மால் சைஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸுமே இருந்துச்சு சேல்ஸுக்கு. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் கோர்ட் ஏரியா மாதிரி சீட்டிங்கோட அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. காஃபி ஷாப்பு, மார்ஷ்மெலோ ஷாப், அப்புறம் பார்பிக்யூ சிக்கன் ஷாப், அப்புறம் சிப்ஸ், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டச்சு ஃபுட்டோட ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஃபார்மை பார்த்துட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஃபயர் பிட்டுமே போட்டிருந்தாங்க. ரொம்ப குளிராக இருந்துச்சு. அந்த குளிருக்கு இதமாக வந்து எல்லாருமே வந்துட்டு இந்த ஃபயர் பிட்டில் நின்று குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. வாங்க இப்போ அப்படியே உள்ள நம்ம டியூலிப் கார்டனுக்கு போவோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறையா ஃபோட்டோ பூத்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. காரு, ஒரு ஹார்ட் இன் ஷேப் ஒரு ஃபோட்டோ பூத்து, அப்புறமேட்டு ஒரு பிரிட்ஜ் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த சைடு நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு விண்டு மில் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. மோர் தென் ஒரு 15 ஃபோட்டோ பூத்ஸ் இருந்துச்சு. எல்லா ஃபோட்டோ பூத்ஸ்லையுமே போய் நின்று ஃபோட்டோ எடுக்க சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நம்ம உள்ளே போனோன்னா அந்த டியூலிப் கார்டன் தாங்க. வாங்க போய் இப்போ நம்ம டியூலிப் ஃப்ளவர்ஸை பார்க்கலாம். 100 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டியூலிப் ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ்லேயுமே இருந்துச்சு. லைட் கலர்ஸ், நல்லா வைப்ரண்ட் கலர்ஸ்லாம் இருந்துச்சு. நிறையா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த கலர்ஸ்லலாம் இந்த டியூலிப் ஃப்ளவர் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கேயே லைவ் மியூசிக் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை மக்கள் கேட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. ஸோ எவ்ரி ½ an hour ஒன்ஸ் வந்துட்டு ஸ்லாட்ஸ்க்கு பீப்புள் வந்துட்டு உள்ளே அலோவ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் போன டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் 4:30. செம்ம குளிராக இருந்துச்சு. ஃப்ரீசிங், லைக் மைனஸில் ஃபீல் பண்ணோம். என்னால் ஃபோனை பிடிச்சி வீடியோவே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு குளிராக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த குளிரை கூட பார்க்காம ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் எக்ஸிட் வரும் பொழுது நிறையா திங்ஸ் வாங்குறதுக்கு ஸ்டால் மாதிரி வச்சுருந்தாங்க. டெடி பியர்ஸு, காஃபி மக்கு, அப்புறமேட்டு அந்த டியூலிப் ஃப்ளவர் பொக்கே, டியூலிப்போட சீட்ஸு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அந்த கிச்சனுக்கு போடுற ஏப்ரன், காஃபி மக்ஸு, அப்புறமேட்டு சொவீனியர்ஸ், டிஷர்ட்ஸ், கேப்புன்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் வந்துட்டு சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஜங்ஷன்.